ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வேக்யூம் கிளீனர். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் டெய்லி போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோ உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு எம்டி பாட்டில் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா அதோட டொப்பை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம். தென் அதோட பின்பக்கமாக நம்ம மோட்டர் போகிற அளவுக்கு ஒரு ஹோலை மேக் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு நமக்கு தேவையான ப்ரொப்பலரை நம்மளே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வரைஞ்ச மாதிரியே நீங்களும் உங்களோட பொட்டிலோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ப்ரொப்பலரை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மோட்டரோட ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு புள்ளியை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம மோட்டரை எடுத்து நம்ம பொட்டிலோட ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, நம்மளோட மோட்டர் இப்போ நல்ல பர்ஃபெக்டாகவே ஃபிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட ப்ரொப்பலரை நம்ம மோட்டர் கூட ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, பக்கா. அதுக்கப்புறமா அது ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் சூப்பர் க்ளூவை வச்சு நான் டைட்டாகவே ஒட்டிக்கிறேன். இப்போ பொட்டில் கூட நம்ம ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் 4 ப்ளோக்கை பொட்டில் கூட ஒட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்காக நான் பைண்டிங் வயரை வச்சு ஒரு நெட்டை மேக் பண்ணி எடுத்துருக்கேன். அந்த ரவுண்டில் அந்த நெட்டை வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்மளோட ஃபில்டர் ரிங்கோட நம்ம நெட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, டன். நம்ம இப்போ ஃபில்டரையும் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஃபில்டரோட நெட்டை நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச டொப்பை இப்போ நம்ம அதோட கனெக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, நம்மளோடது இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்காக நான் பின்பக்கமாக 5 ஹோல்ஸை மேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மளோட டிசி சாக்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு ஹோலை மேக் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இந்த மொடியூலுக்கு சுவிட்ச் யூஸ் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அடாப்டர்லேயே நான் சுவிட்ச் வச்சுருக்கேன். அதுக்காக நான் இதுக்கு சுவிட்சை தனியாக ஃபிக்ஸ் பண்ணல. இப்போ நம்மளோட டிசி அடாப்டர்லேருந்து மோட்டர் கூட கனெக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா நம்மளோட டொப்பையும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு இப்போ நம்ம ஒரு ஹேண்டிலை மேக் பண்ணணும். அதுக்காக நான் போட் எடுத்துருக்கேன். இப்போ நான் அந்த போட்டை அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி அதுக்கான ஒரு ஹேண்டிலை மேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, நம்மளோட ஹேண்டிலும் இப்போ நல்லா டைட்டாக நமக்கு இப்போ ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக கிடச்சிருச்சு. இப்போ நம்மளோட டொப்பில் ஒரு பாட்டில் கெப்பை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். அதில் ஒரு சின்ன சைஸ் ஹோலை போட்டு அதில் ஒரு 3 mm பைப்பை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, டன். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். வாங்க நம்மளோட அவுட்டை பார்த்துடலாம். இந்த வேக்யூம் கிளீனர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல மேலும் பல வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை தட்டி விடுங்க.